இது பிரைட்னஸ் ஜாஸ்தி ஆகும். யாருக்கிட்டுமே இல்லாத பெரிய மானிட்டர் இருக்கே கிட்ட. ஹலோ, நீங்கள் ஆல்ரெடி இந்த பிசியை பார்த்துருப்பீங்க. அது ஒரு சின்ன இன்ட்ரோ. ஸோ அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி சொல்கிறேன், வாங்க போகலாம். ஸோ இது எடிட்டிங் அப்படின்றது ரொம்ப ஒரு லாங் டியூரேஷன் பீரியடுக்கு தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் உக்காந்தனாக்கா மினிமம் 3 hours ஆகும். அட்லீஸ்ட் 3 hours உட்காருவேன். பேசிக்காக கிராஃபிக் கார்டு வந்து ஹை யூசேஜில் இருக்கும் ரெண்டரிங்கெல்லாம். ஸோ ஹீட் ஆக சான்சஸ் நிறைய இருக்குது. நம்ம கிராஃபிக் கார்டு ஆகட்டும், நம்ம சிஸ்டம் ஆகட்டும், நம்ம அந்த டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாங்க காமிக்கிறேன். ப்ராசஸருக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கிராஃபிக் கார்டுக்கு உங்களுக்கு தெரியாது, கீழே 2 ஃபேன் இருக்குது. இதுதான் மேக்ஸிமம் இங்கே கொடுக்குறது. இது தவிர இங்கே RGBயோடு சேர்த்து 3 ஃபேன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் அவங்க யூஸ்வலாக ஃபேன் கொடுக்குறது. பட் நான் என்ன பண்ணேன்னா எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக 3 ஃபேன் போட வச்சேன். உங்களுக்கு இங்கே மேலே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கும். ஆக்சுவலாக இது எடுக்கலாம். இது ஒரு நெட்டு, நீங்கள் இது க்ளீன் பண்ணிக்கலாம் எடுத்துகிட்டு. ஸோ இங்கே 2 ஃபேன் இருக்குது. இது நான் போட வச்சது. இது பத்தாதுன்னு எக்ஸ்ட்ராவாக இங்கே ப்ராசஸருக்கு அட்ஜசண்ட்டாக ஒரு ஃபேன் போட்டிருக்கேன். இது எல்லாமே RGB ஃபேன்ஸ். நீங்கள் அதோட கலர்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம் எது வேணாலும். அதுக்கு ஒரு ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ரிமோட்டு. இந்த 3 ஃபேனும் ஸ்பெஷலாக தர வச்சது. அது 2800 rupees ஆச்சு அந்த 3 ஃபேனுக்கு மட்டும், வித் RGB அண்ட் ரிமோட். நீங்கள் வாங்க அது காமிக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வச்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு பிரைட்னஸ் கம்மி வேணும், ஜாஸ்தி வேணும், நைட்டில் கொஞ்சம் இரிட்டேஷனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரைட்னஸ் கம்மி பண்ணிக்கலாம். இது பிரைட்னஸ் ஜாஸ்தி ஆகும். திடுதிப்புன்னு கரண்ட் போயிடுச்சு, அதனால தான் அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ண முடியல. இருந்தாலும் இப்போ கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இங்கே டெக் இங்கே பார்க்குறீங்களா, இதுக்குள்ளே இங்கே ஒரு 2 TB ஹார்ட் டிஸ்க்கு, 1 TB ஹார்ட் டிஸ்க்கு, 500 GB ஹார்ட் டிஸ்க்கு, அது பழசு. ஸோ அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ஹார்ட் டிஸ்க் போடலாம். இன் டோட்டல் 4 ஹார்ட் டிஸ்க் போடலாம். இந்த கேபினெட் பற்றி உங்களுக்கு சொல்லலை. இது ANT eSportsோட 300 TG கேபினெட். பேசிக்காக இது RGB. நான் RGBன்றதுனால தான் இந்த கேபினெட்டை ப்ரிஃபர் பண்ணேன். இங்கே ஒரு கிளாஸ் வரும், உங்களுக்கு கிளாஸ் போட்டு காமிக்கிறோம். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் இங்கே வரும். ஸோ நீங்கள் எதனா டெக்கரேட்டிவ்ஸ் எதனா வேணும்னா கூட லைட் ஒயிட் இருக்கிறது எதனா இங்கே அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ தட் இஸ் இட் அபவுட் கேபினெட். இது 5500 XT கிராஃபிக் கார்டு. இது 8 GB கிராஃபிக் கார்டு. ஆக்சுவலாக நம்ம பண்ணுறதுக்கு 8 GB கிராஃபிக் கார்டு தேவையில்லை. பட் பெஸ்ட்டாக இருக்கணும், மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, சேஞ்சே பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ இந்த 5500 ஆசூஸ்து 8 GB கிராஃபிக் கார்டு போட வச்சோம். ஸோ இந்த 2 ஸ்லாட் வந்து ரேமு 2400 MHz இருக்கிற 2 ரேம் போட்டிருக்கேன். ஸோ 8x2 16 GB போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது Ryzen 5 ப்ராசஸர். டெஃபினட்டாக அதை எடுத்து காமிக்க முடியாது, அதனால தான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். இது வந்துட்டு 5500 XT 8 GB ஆசூஸ் கிராஃபிக் கார்டு. இது நம்மளுக்கு ஆக்சுவலாக 8 GB கிராஃபிக் கார்டு தேவை இல்லை நாங்கள் பண்ணுற ஒரு வேலைக்கு. பட் இருந்தாலும் மறுபடியும் எந்த சேஞ்சஸுமே இருக்கக்கூடாது. ஒரு வாட்டி இன்ஸ்டால் பண்ணோன்னா அட்லீஸ்ட் இயர்ஸ் டுகெதர் அது நல்லா இருக்கணும். மறுபடியும் ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுற சிச்சுவேஷன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அது பண்ணேன். ஸோ உங்களுக்கு இது தெரியாது, இதுக்குள்ளே வந்து 2 TB ஹார்ட் டிஸ்க் இருக்குது. நெக்ஸ்ட்டு 1 TB ஹார்ட் டிஸ்க் இருக்குது. பழைய 500 GB ஹார்ட் டிஸ்க்கும் இதுக்குள்ளே இருக்குது. எங்களோட மொத்த ப்ரோக்ராமுமே ஒரு குட்டி சிப்பை நம்ம தான் இருக்குது. ஸோ இருக்கிறதுலே அது ஃபாஸ்டஸ்ட் சிப். ஸோ 256 GB இருக்கிற NVMe SSD இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். நம்மளோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ், ப்ரீமியர் ப்ரோ அண்ட் ஃபோட்டோஷாப் ஸ்மூத்தாக ரன் ஆகுன்றதுக்காக வாங்க காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இங்கே ஒரு ஒயிட் கலர் சிப்பு தெரியணும். ஸோ இங்கே போட்டிருக்கு பாருங்கள், 256 GB அண்ட் NVMe Kingston. இதுதான். இந்த CPUக்கு கொஞ்சம் வாரியர்ஸ் கொடுப்போம். அதுவும் வாரியர்ஸ் வந்து லோக்கல் ஆளுங்க இல்லை, டார்ஜிலிங்லேருந்து. டார்ஜிலிங் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அதுலேருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். தடா, இதை நம்ம இந்த CPUவில் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த டேம்பர் கிளாஸ் தான் வந்துட்டு இந்த CPU போட போகிறோம். அதுக்கு நட்ஸ் பாருங்கள், நட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நட்ஸ் தான் வந்துட்டு இந்த CPU போடும்.
ஓகே, ஸோ இதெல்லாம் CPU இது. ஸோ சிபியோட ப்ரைஸிங்க்கு மறுபடியும் வருவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னோட மானிட்டரை காமிக்கணும். மானிட்டர் பார்க்குறீங்களா? யாருக்குமே இல்லாத பெரிய மானிட்டர் இருக்கு என்கிட்ட. இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய வர மாட்டேங்கிறானே. இதுதான் என்னோட பெரிய மானிட்டர். ஸோ இந்த மானிட்டர் வந்து 55 இன்ச்சஸ் டிவி. மானிட்டர் இல்லை, சும்மா புருடா விட்டேன். ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப நல்ல மானிட்டராக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி, 2 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த மானிட்டரை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். திஸ் இஸ் ஆல் அபவுட் இட். ஆக்சுவலாக நான் ஒரு 65 இன்ச்சஸ் டிவி வாங்கணும்னு நினச்சேன். இது இந்தியன் பிராண்ட், இது தைவான்ற இந்தியன் பிராண்ட் இது. பேடிஎம் தான் இதை ப்ரமோட் பண்ணாங்க. 28,500 ருபீஸுக்கு மட்டுமே கிடைச்சிச்சு. அது உரமாக 28,000 ரூபாய் கொடுக்குறதுன்றதுனால தான் இந்த டிவியை வாங்கினேன். இது வாங்கினப்போ இந்த ரூமில் ஒன்றுமே இல்லை, இந்த டிவி மட்டும்தான் இருந்தது. இந்த டிவிக்காக தான் ஒரு சிபி வாங்கி செட்டப் பண்ணி அது இப்படி ஆகி நெக்ஸ்ட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எடிட்டிங்க்கு இன்னொரு பிசி பில்ட் பண்ணி இது இப்போ ஒரு பெரிய பீஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ யா, திஸ் இஸ் ஆல் அபவுட் இட். ஸோ ப்ரைஸிங் பார்க்கலாம். ஸோ இந்த கேபினெட் வந்து அப்ராக்சிமேட்லி 4,500 ஆச்சு. நெக்ஸ்ட் எஸ்எம்பிஎஸ் அரவுண்ட் 4,000 ஆச்சு. அதாயிட்டு இந்த ஃபேன், இந்த 3 ஃபேன் RGB ஃபேனுக்கு மட்டும் 2,800 ருபீஸ் கொடுத்தோம். நெக்ஸ்ட் கிராஃபிக் கார்டுக்கு அரவுண்ட் 21,000 கிராஃபிக் கார்டு கொடுத்தோம். அப்புறம் ப்ராசஸர் அரவுண்ட் 12,000 to 13,000 ருபீஸ் ப்ராசஸர். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மினா இந்த மதர் போர்டு தான். மதர் போர்டு ஜஸ்ட் 4,000 ருபீஸ், 4,500 ருபீஸ் இன்னும் ஆச்சு. அந்த மதர் போர்டு வந்து ஜஸ்ட் போன சிபிஓட்லேருந்து ரீடைன் பண்ணிக்கிட்டேன். புதுசு ஏதோ வாங்க போல, அதுவே ஒர்க் அவுட் ஆகுதுன்றதுனால. அதனால தான் இந்த சிபிஓவில் பார்த்தா மதர் போர்டு மட்டும் குட்டியாக தெரியும். ஸோ நெக்ஸ்ட் ஹார்ட் டிஸ்க் ஒரு 2 TB இது வாங்கினேன். இட் வாஸ் அரவுண்ட் 4,500. நெக்ஸ்ட்டு NVMe SSD வாங்கினேன். அது 256 GB, இது அரவுண்ட் 5,000 ஆச்சு. ஸோ இதுதான் மொத்த ப்ரைஸிங். மறந்துட்டேன், கீபோர்ட் மவுஸ் இங்கே இருக்குது. ஸோ இந்த கீபோர்ட் லாங்கிடெக், இது வயர்லெஸ் மவுஸ் 2,200 ருபீஸ் ஆகுது. இப்போவும் அவ்வளோவே தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். டேபிள் செட்டப் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரூம் இன்னும் ப்ராப்பராக செட்டப் பண்ணல, பட் இது ஸ்டூடியோவாக லெஸ் தென் 1 month ரெடி ஆகிடும். அப்போது நீட் வீடியோவாக காமிக்கிறேன். இப்போதைக்கு என்னோடய டேபிள் மட்டும் நான் காமிக்கிறேன், பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு என்னோடய ஃபோன் யூஸ் பண்ணுது. இப்போ ஆக்சுவலாக ஃபோன் தான் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ அது இங்கே இல்லை, இங்கே தான் இருக்கும். இது மேலே வச்சுருப்பேன். இதில் பென், பேப்பர், அப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. இது வந்து கிராஃபிக் கார்டு கூட வந்த ஸ்டிக்கர். இது ஒட்ட வைக்கிறதுக்கு மனசே இல்லை, டுடே எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இது என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்துட்டு இது கொடுத்துச்சு. நான் நிறைய ட்ராவல் பண்ணுறேன்றதுக்காக இதை கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டார்லிங் GoPro 8 இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கேமரா தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஒன்று கொடுக்குறேன், எவ்வளோ ஆச்சு என்னான்ட்டு. ஸோ கெட் தட் சூட். இதெல்லாம் இது ரிமோட்ஸ். இது வந்து டேபிக், இந்த ஹோம் தியேட்டருக்கு ரிமோட் இது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இந்த CPU இது ரிமோட் இது, அவ்வளோதான். இது RGB. நெக்ஸ்ட் வந்து இது டிவி பின்னாடி இருக்கிற RGB ரிமோட். நீங்கள் எந்த கலர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒயிட், லைட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ எனக்கு பேசிக்காக RGB பைத்தியம். நான் பைத்தியமாவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாலையா, அதனால தான் இதெல்லாம் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி எந்த ரிமோட் இது. நெக்ஸ்ட்டு நான் மறந்துடுவேன் நிறைய. ஸோ இது ஸ்டிக்கி நோட், இது அன்பாக்சிங் வச்சுருக்கிற துருப்பிடிச்ச கத்தி. இதை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணோம். ஸோ மறுபடியும் இங்கே வச்சுறேன். இது டைரி நான் எழுதிக்கிறதுக்கு. இது என்னோடய டிவியோட ரிமோட் டேபிக். இது தண்ணி, இப்போதைக்கு தண்ணி இல்லை, கொஞ்சோண்டு இருக்குது. இது சட்டை, இது டவுசர், இது செருப்பு, இது பருப்பு. ஸோ இவ்வளோ தான் என் செட்டப். இங்கே தான் யூஸ் பண்ண போகிறேன். பட் கூடி சீக்கிரம் நீங்கள் ஆக்சுவலாக இது இந்த பக்கம் ஒரே கலீஜாக இருக்குது. இதை பற்றி எதுவும் காமிக்கல, பட் காமிப்பேன். நீட்டாக எல்லாமே ரெடியான பிறகு இது ப்ராப்பர் ஒரு ஸ்டூடியோவாக இருக்கும். வா மச்சான் எவ்வளவு வருஷம் ஆச்சு உன்னை இப்படி பார்த்து. இதுதான் என்னோட எடிட்டிங் செட்டப். ஸோ இப்படி தான் நான் எடிட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ இதுக்கப்புறம் தான் எடிட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இப்போவே நெக்ஸ்ட்டு ஒரு அன்பாக்சிங் வீடியோ ஒன்று பண்ண போகிறேன். பட் அது லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும்ன்ற காரணத்தினால இதை நான் இன்றைக்கி அப்லோட் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் டே அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்ப்பீங்க. Until then, bye from Vivek.